காரோட இன்டீரியரில் இருக்கிற டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக காஸ்ட் எஃபிஷியண்டாகவும் நல்ல ரேட்டிங்ஸில் இருக்கிற ஒரு வேக்கம் கிளீனரை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் அப்புறமா அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ இந்த வேக்கம் கிளீனரை காரில் கனெக்ட் பண்ணி அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த கார் மேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்குது. ஸோ இந்த வேக்கம் கிளீனரை ஆன் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த பட்ஜெட்டில், அதாவது அண்டர் 1000 பட்ஜெட்டில் பார்க்கும்போது இதோட சக்ஷன் பவர் பரவாயில்லன்னே சொல்லலாம். ஓரளவுக்கு இருக்கிற பெரிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸையும் இழுத்து க்ளீன் பண்ணிருச்சு. க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இதுக்குள்ளே டஸ்ட் எல்லாமே கலெக்ட் ஆகிருக்கும். அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ண வேண்டியது தான். பட்ஜெட் வைஸும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் சரி நல்லா இருக்கே. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது வச்சுது பாருங்கள் எனக்கு ஆப்பு. ஆரம்பத்தில் நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் போக போக பயங்கரமா ஹீட் ஆகி அப்படியே இந்த ஒயரும் விட்டுருச்சு. ஸோ இந்த ஒரு வேக்கமை தப்பி தவறி கூட வாங்கிடாதீங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பர்சனலா யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சஜஸ்ட் பண்ண அண்டர் 1000ல இருக்கிற சில கார் வேக்கம் கிளீனரோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்க. தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.